Hello guys, welcome back to our channel. நான் தான் சதீன் பேசுகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சூப்பரான பிளேஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூப்பராக கடலை மீட் பண்ணிக்கோ. ஸோ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னைக்கு அசைபா பீச் தான் வந்திருக்கோம். ஸோ நம்ம அசைபா பீச் இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம குரம் பார்க்கில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம பைக் ரைட் போட்டு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிப்போம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அசைபா பீச்சில் அதே நம்ம பைக் ரைட் வந்து இன்னைக்கு நம்ம இங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கேம்ஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுல்லாக இந்த பார்க்கிங்காக பக்கத்தில் பார்க்கும் இருக்குது, அவங்க ஃபுல்லாக அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிக்கிறோம். ஸோ நீங்களும் அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நம்ம உள்ள போய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே காமிப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஹார்ஸ் ரைடும் நம்ம போய் காமிப்போங்க. அதுவும் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதே மாதிரி ஜாலியாகவும் இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஃப்ரைடேஸ் அதனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. அதனால் நீங்களும் பார்த்து இந்த வீடியோ பற்றி என்ஜாய் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து இங்கே பாருங்கள், என் சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு பைக் ரைட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம பைக் ரைட் பண்ண போயிடலாம். வாங்க ஷீலாக இருக்கலாம் போகலாம். Ain't no motherfucker in this world could do it like me. Open up your eyes and insert a little rising. You don't have to love me, you don't have to like me. Got enough love in myself, in my psyche. You should have the same in your brain nightly. Yeah, everybody knows that I'm breaking down. Everybody knows I ain't faking now. Everybody knows my heart's vacant now. Yeah, she hates me now, I made mistakes but now I don't ever wanna be alone. I don't really ever feel at home. On my own, in the zone, that's the only way I know. Feeling low, about to blow back up. Here I won't ever let the doubt creep in. Gotta pop a couple more aspirin. I don't think I'll ever let you in. Easier to break it off best friends. I don't really understand myself, I don't really understand, need help. I don't wanna be left on the shelf. Couldn't even hear me if I yelled. It's so cold outside, I'm alone, I'm alright. Okay guys, so இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நாள் கழிச்சு குரோம் பீச்சை கூட பார்த்தீங்கன்னா வந்து இதை அவங்க லைட்டே ஆன் பண்ணல. ஸோ இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா இங்கே பார்க்கவே இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக லைட் இருக்குது. ஸோ லைட்டு பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ நாளாக அந்த ஃபியூச்சர் எங்களுக்கு இருக்குன்னே தெரியாது. நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து சின்ன ஒரு பட்டன் ப்ரெஸ் பண்ணோம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த லைட் பார்த்தீங்கன்னா ஆன் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம அசைபா பீச் தான் இருக்கும். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா வந்து நைட் டைமு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ சிஸ்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஜாலியாக போயிட்டே இருப்போம். அதை நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. அசைபா பீச்சில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா
அதை இன்க்ளூட் பண்ணிக்கலாம். ஸோ அதாவது என்ன பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் அயன்மேன் மாதிரி பறக்கிற மாதிரி இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த ரைடெலாம் இருக்குது. அது மோட்டர் பைக் ரைடு இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணியில் போகிற அந்த போட் ரைடும் இருக்குது. ஸோ அதை பற்றி ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இங்கே அசைபா பீச் வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் கைஸ். நீங்கள் வந்து ஜாலியாக வந்து ஃப்ரீயாக இருக்கும்னா நீங்கள் வந்து இங்கே அசைபா பீச் வந்து கொஞ்சம் நேரம் பிறகு நீங்கள் ஃப்ரீயாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு உங்கள் வீட்டுக்கு போகலாம் கைஸ். ஸோ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் அவங்க சொல்ல மாட்டேங்குது. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் ரைடும் இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில இன்ஸ்ட்ரக்ஷன் ரூல்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணால் ஒரு ஃபைன் தான், ஒரு 100 or 20 அந்த மாதிரி இருக்குது. ஸோ என்ன ஃபைன்னா நீங்கள் பார்பிக்யூ பண்ணக்கூடாது, ட்ரில் பண்ணக்கூடாது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து கார்பேஜில் கீழே போடக்கூடாது, ஸ்பிட் பண்ணக்கூடாது. ஸோ அந்த ரூல்ஸ் மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஃபைன் பே பண்ண தேவை, நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். போட் ரைடும் இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் அயன்மேன் மாதிரி ஃப்ளை பண்ணலாம், அதே மாதிரி சான்சஸாக அது ஒரு ரைடும் இருக்குது. ஸோ நீங்கள் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம் உங்கள் ஃபேமிலிக்குள்ளே. ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு நீங்கள் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரீயாக இருக்கீங்க நீங்கள் வந்து எக்ஸிட் பண்ணிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாங்க. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி பாருங்கள் நிறையா வந்து பார்பிக்யூ ரெஸ்டாரண்ட்லாம் இருக்குது. ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டு நீங்கள் ஜாலியாக ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாங்க வீட்டுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான பிளேஸ் நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சேனல் புதுசாக பார்க்காம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நிறைய நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பைக் பின்னாடி இருக்க அந்த லைட் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக எனக்கு இந்த ஆப்ஷன் இருக்குன்னே தெரியாது, இன்றைக்கி தான் தெரிய வந்துச்சு. எப்படின்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சும்மா ஒரு பட்டன் ப்ரெஸ் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் லைட்ஸ் எரிய ஆரம்பிச்சிட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு அப்சர்வ் பண்ணி பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் லைட் ஆன் ஆச்சு. ஸோ நான் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என் சிஸ்டர் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ எண்ட் பண்ணுறதுக்கு நேரம் வந்துச்சு. நம்ம சேனல் புதுசாக பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற இன்ஸ்டாகிராம் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதே மாதிரி பார்த்தா சூப்பரான பிளேஸ், சூப்பரான கண்ட்ரியில் மீட் பண்ணலாம். அண்டர் தென் பை ஃப்ரம் சஜன்.